சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை. முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் சென்னை. பாதிக்கப்பட்ட மக்கள் தங்க அரசு பள்ளிகளை திறந்து வைக்க பள்ளி கல்வித்துறை உத்தரவு. தொடரும் மழையால் நிரம்பி வழியும் செம்பரம்பாக்கம் புழல் ஏரிகள். உபரி நீர் திறக்கப்பட்டதால் கரையோர மக்களுக்கு அபாய எச்சரிக்கை. வெளியூர்களுக்கு சென்றுள்ள மக்கள் சென்னை வருவதை 3 நாட்கள் தள்ளி போடுங்கள். வெள்ள பாதிப்பு இடங்களை பார்வையிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள். மிக குறுகிய காலத்தில் அதிக மழை. சென்னைக்கு ரெட் அலர்ட். கனமழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட சென்னை வெள்ளம் போல மீண்டும் ஒரு சம்பவம் நிகழாது. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உறுதி. சென்னையில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்றுதான் அதீத கனமழை பெய்துள்ளது. தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜானின் அதிர்ச்சி ரிப்போர்ட். கனமழை காரணமாக சென்னையில் இருந்து வெளியூருக்கு செல்லும் ரயில்கள் தாமதமாக கிளம்பும். தெற்கு ரயில்வே அறிவிப்பு. வடகிழக்கு பருவமழை காலங்களில் புயல்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதால் தயாராக இருங்கள். மக்களுக்கு ரமணன் அறிவுரை. கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரண உதவிகள் செய்ய வேண்டும். கட்சி பிரதிநிதிகளுக்கு அனைத்து கட்சி தலைவர்கள் வேண்டுகோள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.toptamilnews.com